இன்றைக்கி நம்ம எல்லோரும் ரொம்ப காமனாக அஃபெக்ட் ஆகிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஃப்ளூ அண்ட் டெங்கு ஃபீவர். இது ஒரு 1 மந்த்தாகவே எங்கே பார்த்தாலும் அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர் அப்படின்னு ரொம்ப அதிகமாக பேசப்பட்டிருந்த ஒரு விஷயம். எல்லோரும் அதிகமாக அஃபெக்ட் ஆகிட்டு இருந்த ஒரு விஷயம். ஒரு வித்தின் 1 வீக்கில் எங்கே பார்த்தாலும் ரொம்ப ஜாஸ்தியாக இன்னும் கேசஸ் அதிகமாகிட்டே வந்துட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு வீடுகள்லையுமே எல்லாருக்குமே ஃபீவர் கண்டினியூஸாக தொடர்ந்து டெஸ்ட் எடுத்து பார்த்தா டெங்கு பாசிட்டிவாக இருக்குது. எல்லாருக்குமே வந்து அதிக ஃபீவர். ஒரு 1 வீக் ஆனாலும் அந்த ஃபீவர் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து கண்ட்ரோல் ஆகலை. இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து இப்போ 1 வீக்காக ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எஸ்பெஷலி இந்த ஃப்ளூ அண்ட் டெங்கு ஃபீவர் அப்படின்றது. இதில் முக்கியமாக வந்து இந்த ஃபீவர் ஒரு வழியாக 5 டேஸ்க்கு அப்புறம் இல்லை வந்து ஒரு 1 வீக் அப்புறம் ஃபீவர் ரெடியூஸ் ஆகிடுச்சு, ஃபீவர்லேருந்து ரெக்கவர் ஆகிட்டோம் அப்படின்னா அந்த 1 வீக் அப்புறமா அந்த ஆஃப்டர் ஃபீவர் எஃபெக்ட்ஸ், அதாவது ஜுரத்துக்கு அப்புறம் அதிகமான காஃப், அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு இருமி நெஞ்செல்லாம் வலிக்கிறது, இருமி அடிவயிறு வலிக்கிறது, இந்த மாதிரி இந்த ஆஃப்டர் ஃபீவர் காஃப் அப்படின்றதும், அதுக்கப்புறம் இந்த ஜுரத்துக்கு அப்புறம் வந்து அதிகமான டயர்ட்னஸ், ஒரு நார்மலாக இல்லாமல் உடம்ப முறுக்கிற அளவுக்கு, பெட்லேருந்து எழுந்திருக்கவே முடியாத அளவுக்கு ஒரு அதிகமான ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு டயர்ட்னஸ். இந்த ஜுரத்துக்கு அப்புறம் இந்த டயர்ட்னஸ் அப்படின்றதும் இருமல் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது இப்போ இந்த ஒரு 1 வீக்காக. ஸோ இந்த மாதிரியான சிம்டம், முக்கியமாக இந்த ஃபீவர், அதோடு சேர்ந்து ஃபீவருக்கு அப்புறம் வர இருமல் ப்ளஸ் அந்த அதிகமான டயர்ட்னஸ், இதுக்கு ஹோமியோபதி மெடிசன் ஒண்டர்ஃபுல்லாக ஆக்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வந்த விஷயம். So choose homeopathy and stay healthy. Thank you.